பாருங்கள் நண்டு ஆனால் சின்ன சைஸு தான், இதான் கிடச்சிது. இந்த நண்டு பார்த்திங்கன்னா இதை பூரா நம்ம வந்து ஒரு கிரேவி வச்சுட்டு இந்த காலை பூரா பிச்சு ஒரு ரசம் வைக்கலாம். நண்டு ரசம், சூப்பு, ரசம் எல்லாம் ஒன்று தான். ஒன்றும் எப்படி குடித்தாலும் சளி கேட்கும். ஆனால் இப்படி பிச்சுக்கோங்க. பிச்சுட்டு இந்த ஓடை அப்படி அமுக்குனிங்கன்னா போதும், உங்களுக்கு வந்துடும். அவ்வளோதான். இப்போ இதை நம்ம இந்த மஞ்சளெல்லாம் எடுத்துடலாம். இதாக இருக்கலாம், இந்த மஞ்சள் எடுத்துட்டிங்கன்னா இதுதான் நமக்கு இவ்வளோ தான் சதை. இப்போ பாருங்கம்மா, இந்த உடம்பெல்லாம் பிச்சு எடுத்தாச்சு. கால் தனியாக எடுத்துருக்கேன். இந்த காலில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காலை புறக்கிக்கோங்க. இதாக இருக்குது பார்த்திங்களா, இதை மட்டும் பார்த்து புறக்கிக்கோங்க. இதெல்லாம் வேஸ்ட்டு, இதெல்லாம் தூர போட்டுற வேண்டியதான், இது ஒன்றுத்துக்கு ஆகாது. இந்த மாதிரி பார்த்து புறக்கி வச்சுக்கிடலாம். பாருங்கள், ஓடு உடைச்சாச்சுன்னா இப்படி தான் இருக்கும். இந்த சின்ன நண்டில் இவ்வளோ தான் சதை இருக்கும். அதனால் ஒரு கிரேவி மாதிரி வச்சு, ஆனால் சளிக்கு நல்லது, வீசிங் இதுக்கெலாம் வந்து நண்டு ரொம்ப நல்லது. பெரிய நண்டு வாங்கி வைக்கலாம், ஆனால் இங்கே கிடைக்கிறது தானே நான் வைக்க முடியும். இதுதான் எனக்கு கிடச்சிது. எந்த நண்டு வச்சாலும் டேஸ்ட்டு ஒன்று தான். இப்படி வச்சுக்கோங்க. இப்படி ரெண்டாக இப்படி அமுக்குனிங்கன்னா ரெண்டாக பிளந்துக்கும். அதுக்கப்புறம் இந்த இருக்கிறத தண்ணியில் நல்லா அலசி விட்ருங்க. இப்படி அலசினீங்கன்னா அந்த குடலெல்லாம் இந்த இருக்குல்ல, மஞ்சளாக இருக்குல்ல, இதெல்லாம் வந்துடும். அவ்வளோதான் நண்டு கிளீனிங். இது பார்த்திங்களா, இதுதான் இப்போ நம்ம சாப்பிடக்கூடிய பகுதி. இதாக இருக்குது பார்த்திங்களா, இதுதான். இவ்வளோதாம்மா நண்டு க்ளீனிங். ஏன்னா பெரிய நண்டை கூட நம்ம க்ளீன் பண்ணிடலாம், குட்டி நண்டை க்ளீன் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டம். அதனால தான் இதை நான் க்ளீனிங் காட்டினேன். நண்டு இந்த பாருங்கள், ஆஞ்சி எடுத்தாச்சு. இவ்வளோ நண்டு தான் இருக்குது. இவ்வளோ நண்டுக்கு ஒரு 100 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு பல்லாரி எடுத்திருக்கேன், 4 பச்சை மிளகா, 2 தக்காளி பழம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் அரைச்சி உள்ளே வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எடுத்துக்க போகிறேன், வேணால் நீங்கள் அரைச்சிக்கோங்க. பொடி வகைகள் பாருங்கம்மா, மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, இது வீட்டில் நான் திரிச்ச பொடி, கொத்தமல்லி, மிளகாய், மிளகு, சீரகம் எல்லாம் போட்டு திரிச்ச பொடி. இது நான் வீடியோ போடுவோம்மா, பாருங்கள் வீட்டு பொடி எப்படி திரிக்கணும்னு. இது மிளகு பொடி, நண்டுக்கு கண்டிப்பாக மிளகு சேர்க்கணும், மிளகு பொடி. இது அவ்வளோ பொடி ஐட்டங்கள். நறுக்குன வெங்காயமும் தக்காளியும் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாமா. அரைச்சிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா நல்ல கிரேவி கிடைக்கும், சீக்கிரம் குக் ஆகிரும். நண்டு சூடுமா, அதெல்லாம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. வீட்டு பொடி இல்லைனாமா கொத்தமல்லி பொடி போட்டுக்கோங்க. கொஞ்சம் சிக்கன் மசாலாவது மட்டன் மசாலாவது போட்டுக்கோங்க. எந்த நண்டு செய்தா இருந்தாலும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகு பொடி கண்டிப்பாக போட்டே ஆகணும். ரசம் வைக்கிறதுக்கு ஒரு 4-5 நண்டு எடுத்து வச்சுருக்கோமா. உங்களுக்கு ரசம் வைக்க வேண்டாம்னா இது கூட எல்லாம் போட்டு வச்சுருங்க. ஆனால் இந்த காலெல்லாம் போட்டு செய்யும்போது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் குழந்தைகளுக்கு. இது தனியாக ஒரு ரசம் மாதிரி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் குக் ஆயிரும். கிண்டி விடும்போது பார்த்து கிண்டுங்க. குத்திட்டிங்கன்னா அவ்வளோ உடஞ்சிரும். அப்படி சூட்டில் அப்படி மேல் பார்க்கும்போது அப்படி பார்த்து பக்குவமாக கிண்டி எடுங்க. இப்போ பாருங்கம்மா, மிக்ஸி கழுவின தண்ணி இருக்குல்ல, அதை கொஞ்சம் ஊற்றிக்கிடுவேன். உங்களுக்கு இதே நண்டு குழம்பா வேணும்னா கொஞ்சம் தேங்காய் பால் எடுத்து வைங்க, ஊற்றுங்க. நண்டு குழம்பாயிரும். அவ்வளோதான். இது பார்த்து பக்குவமாக கிண்டிட்டு கொஞ்சம் கல் உப்பு போட்டு மூடி வச்சிட வேண்டியதான். இனி இதை அப்படியே மூடி வச்சிடலாமா. சிம்மில் வச்சுருங்க. அதை கொதி வந்துட்டனால சிம்மில் வைங்க. அப்படியே ஒரு 10 நிமிஷம் அப்படியே வேகட்டும். சீக்கிரம் வெந்துடும் நண்டு. அங்கே நண்டு கிரேவி வேகிறதுக்குள்ளே நம்ம ரசம் வச்சுக்கலாமா. அங்கே பாருங்கள், கொத்தமல்லி, மிளகு, ஜீரகம், இன்னும் கொஞ்சம் மிளகு வச்சுக்கலாம். நான் மொத்தமாக திரித்து வச்சுருக்கேன், ரசப்பொடி திரித்து வச்சுருக்கேன். இப்போ உங்களுக்கு காணிக்கணுங்கிறதுக்காக இதெல்லாம் வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சம் பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு அரைச்சிருவேன். இது கூட பாருங்கம்மா, என்னோடய இடி சாம்பார் பொடி திரித்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இது பழைய இதுக்கு சாம்பாருக்கு யூஸ் ஆகும், ரசம் வைக்கும்போது ரசத்துக்கும் போட்டுக்கலாம். நல்ல இந்த கொஞ்சம் கொழுப்பு தன்மை கிடைக்கும். இடி சாம்பார் பொடி வீடியோ போட்டிருக்கோம்மா, அந்த மாதிரி திரித்து வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல யூஸ் உண்டு. இந்த ஒரு பூண்டி, ஒரு பச்சை மிளகாயும் போட்டு அரைச்சிருப்பேன் நான். திருநெல்வேலி ஸ்பெஷல் இடி சாம்பார்னு பாருங்கம்மா, ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கேன். ஒரு சுற்றிட்டுமா இந்த பாருங்க, ஒரு தக்காளி பழத்தை போட்டு அரைச்சிக்கலாம்.
இங்கே இது ரெடி பண்ணது, ரசத்துக்கு ரெடி பண்ணதுக்குள்ளே அங்கே பாருங்கம்மா நமக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான காரசாரமான கிரேவி. இது அப்படியே எந்த பதத்துக்கு வேணுமோ உங்களுக்கு, நான் சுருளை வேணால் சுருளிடுங்க. இல்லை இந்த பதத்துக்கு எனக்கு வேணும், நைட்டு தோசைக்கு சப்பாத்திக்கெலாம் வேணும்னா இந்த பதத்துக்கே இறக்கிடலாம். எனக்கு இந்த பதத்துக்கு நான் இறக்கிட போகிறேன். நைட்டு நான் ஒன்றும் உண்டாக்கிட்டு இருக்க முடியாது, அதனால் இதை நான் இறக்கி வச்சுருவேன். இறக்கும் போது கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டுக்கோங்கம்மா. கொத்தமல்லி இலை தான் இதோட மெயினே, வேறு இல்லை, வீட்டில் இருக்கதை போடுதேன். இது சின்ன நண்டுனால எப்படி இருக்குமா, கொஞ்சம் பெரிய நண்டில் கொஞ்சம் சதை இருக்கும். ஆனால் இது நல்லா சவச்சி சாப்பிட சூப்பர். போட்டுக்கலாம். புளிப்பை, தக்காளியோட புளிப்பை பொறுத்து புளி ஊற்றிக்கலாம். இப்போ நான் இதை போட்டிருக்கேன். போட்டுட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி வேக விடப்போறேன். மஞ்சப்பொடி. இந்த ரசத்துக்கு வந்துமா புளி ஊற்ற வேண்டாம், எலுமிச்சம்பழம் ஊற்றிக்கலாம். தக்காளி பழம் அதிகமாக இருந்ததுன்னா தக்காளி பழம் போட்டுக்கலாம். அப்போ 2-3 தக்காளி போட்டிங்கன்னா நீங்கள் எலுமிச்சம்பழம் சாறு கூட ஊற்ற வேண்டாம். அதனால் இந்த ரசத்துக்கு வந்து புளி ஊற்றக்கூடாது. இப்போ அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். இந்த ரசம் புளி சேர்க்காதனாலே உப்பு முதல்ல போட்டுடலாம். புளி சேர்த்தா தான் நம்ம உப்பு போட்டால் கடுத்துரும். அதனால் புளி சேர்க்காதனால போட்டுடலாம். போட்டுவிட்டு தன்னால் அட்டை பிடிக்க நல்ல டேஸ்ட்டு கூடும். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடலாம். சூடு தனியும் நல்லெண்ணெய் ஊற்றும் போது நல்லாவும் இருக்கும். இப்போ வாயில் வச்சு பாருங்கம்மா, ஊற்றி பாருங்கள். நம்ம ஊற்றி சமையல் நம்ம டேஸ்ட்டு பார்க்கலாம். புளிப்பு பத்தலைன்னா இறக்கி வச்சு கொஞ்சம் லெமன் ஊற்றிக்கலாம். லெமனை இறக்கி வச்சுட்டு ஊற்றுங்க. அவ்வளோதாம்மா. இனிமேல் உங்களுக்கு சூப் ஆகணுன்னா அப்படியே வாங்கி எடுத்து குடிச்சிக்கலாம். உங்களுக்கு ரசமாக வேணும்னா தாளித்து ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். கொஞ்சம் லெமன் ஊற்றிக்க போகிறேன். கொஞ்சம் எனக்கு புளிப்பு பத்தலை, ஏன்னா ஒரு தக்காளி தானே போட்டிருந்தேன், அதனால் கொஞ்சம் லெமன் விட்டுக்கிட்டேன். அவ்வளோதாம்மா, முடிஞ்சுது. தாளித்து ஊற்றினா தாளித்து ஊற்றிக்கலாம். நான் தாளித்து ஊற்றலை, ஏன்னா களியில் கொஞ்சம் நல்லா சுட சுட உடனே ஊற்றி சாப்பிட்டுட்டு இந்த சளியெலாம் நல்லா இறக்கும். இந்த மாதிரி உடையாமல் பக்குவமாக எடுக்கணும், அதுதான் மெயின். எப்பவும் கீழே தான் உட்காந்து சாப்பிடுவேன். சூப்பராக வச்சாச்சு பாருங்கள் ரசம். வேறு அந்த நண்டு கிரேவி சூடாக இருக்குமா, சுட சுட சாப்பிடுங்க, சளி இறக்கும். இங்கே பாருங்கள், சூடான நண்டு ரசம், நண்டு கிரேவி. இது கூட கொஞ்சம் தேங்காய் பால் விட்டுட்டிங்கன்னா நண்டு குழம்பு. எல்லாம் கரெக்டாக இருக்குமா. இந்த அனுபவம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா. நன்றிம்மா.